வணக்கம் எல்லாருக்கும் ஒரு பிக் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். என்னடா நைட்டியோடு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஃபிஷ் கறி நான் வந்து எப்படி வைக்கிறது, நான் எப்படி வைப்பேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு முந்தின vlog பார்த்துருந்தீங்கன்னா நான் வந்து குளச்சல் துறைமுகத்தில் போய் மீன் வாங்குற vlog போட்டிருப்பேன். அதில் வந்து ரொம்பவே லாபமாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் எங்களுக்கு கிடச்சிச்சுங்க. நான் எங்கள் மாமனார் இறந்துட்டாருன்னு உங்களுக்கு நான் முந்தின vlogல சொல்லியிருந்தேன். அதில் 16th டேலேருந்து தான் வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிப்போம். அப்போ வந்து ஃபிஷ் வச்சு அந்த மாமாவோட ரத்த பந்தம் சொந்தங்கள் எல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறது, ஃபிஷ்ஷு நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதெல்லாம் அன்றைக்கி ஆரம்பிக்கணும். அதுக்காக ஃபிஷ் வாங்கி ஒரு 30 மெம்பர்ஸ்க்கு மேலே வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் ஃபிஷ்ஷு தாராளமாக தெரிஞ்சதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் அப்போ அதில் வந்து நிறைய ஃபிஷ் இருந்தங்காட்டி ஒரு 4 மீன் வீட்டில் எடுத்து வச்சுருந்தேன். வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சூப்பராக கேரளா ஸ்டைலில் ஒரு ஃபிஷ் கறியும் வச்சு சூப்பராக ஃப்ரையும் பண்ணி சாப்பிடலாமா? வாங்க, நான் ஃபிஷ்ஷை காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து சூரை மீன் இங்கே சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து டூனான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். டூனா ஃபிஷ்ஷு. இது வந்து கருப்பு சூரை, நெம்மீன் சூரைன்னு 2 டைப் இருக்குது. கருத்த சூரை நல்லாவே இருக்காதுங்க. நெம்மீன் சூரை தான் நல்லாயிருக்கும். நிறைய இடத்துல மாற்றி கொடுத்துருவாங்க. இது எங்களுக்கு வந்து அங்கே வந்து நெம்மீன் சூரையே கிடச்சிச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி இது எங்கள் ஸ்டைலில் நாம் குழம்பு வச்சிடலாம். நம்ம இதை வந்து கழுவ ஆரம்பிச்சிடலாம். இது வந்து குட்டி சூரைங்க. இதில் பெரிய சூரையும் இருக்குது. இதில் வந்து நெம்மீன் சூரை எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. பெரிய சூரையை விட குட்டி சூரை தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குளச்சல் துறைமுகத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் இருந்துச்சு. ஆனால் எல்லா மீனும் கலந்து வந்துச்சு. இதுலேயுமே ஒரு மீன் கலந்து தான் வந்திருக்கு. நமக்கு இப்போ ஒரே 30 பேருக்குலாம் சமைக்கணும்னு பார்த்து ஒரே மீன் தான் வேணும். அதனால தான் நாங்கள் இது ப்ரிஃபர் பண்ணோம். ஆனால் ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷான மீன். மீன் வாசத்துக்கு சுமதி வந்தாச்சு. ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்கா. வெளியில் வச்சு கழுவுனா சாப்பிடுவா. உள்ள வச்சு கழுவுறதாட்டி வந்து நெம்மீன் சூரைன்றது இந்த இடம் வந்து கொஞ்சம் பிங்கிஷாக ஃப்ளஷ் கலரில் இருக்குல்ல. ஆனால் வந்து கருத்த சூரைனா இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். ரொம்ப ப்ரௌனாக இருக்கும். ரொம்ப ப்ரௌனாக இருந்துச்சுன்னா அது வந்து கருத்த சூரை. இப்படி கொஞ்சம் ஃப்ளஷ் கலரில் இருக்கிறது வந்து நெம்மீன் சூரை. நெம்மீன் டூனா தான் நல்லாயிருக்கும். கருத்த சூரை நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ஏமாந்துடாதீங்க. நாங்களே பல தடவை ஏமாறுவோம். ஏமாத்திடுவாங்க. சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். நான் இந்த ஃபிஷ்ஷை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வைக்கும்போது காமிக்கிறேன். சாச்சா ரொம்ப டஸ்டியாக இருக்குது வெயில்ல. சாச்சா என்னம்மா சுமதி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சுமதி கூப்பிடு, மியாவை கூப்பிடு. அது வரும். நீ கிட்ட நின்னா அது வராது. வா நம்ம போவோம். நீங்கி போவோம்பா. வேணுமா? உனக்கு ஃபிஷ் பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? ஃப்ரை பண்ணி வேணுமா, குழம்பு வச்சு வேணுமா? சொல்லிட்டு போ ஐஷு. சொல்லிட்டு போ ஐஷு. ஃப்ரை பண்ணி பிடிக்குமா, குழம்பு வச்சு பிடிக்குமா? ஃப்ரையா குழம்பா? ஃப்ரையா குழம்பா? ஃப்ரையா? ஃபிஷ் ஃப்ரை பிடிக்குமா, ஃபிஷ் கறி பிடிக்குமா? ஃபிஷ் ஃப்ரைல கை வச்ச ஃபிஷ் ஃப்ரைல கை வச்சு பாரு. ஃபிஷ் ஃப்ரை உனக்கு பிடிக்காதானே?
பிடிக்குமா? சவுண்டு கேட்குது ஐஷு, சவுண்டு கேட்குது. போய் பார்ப்போமா? நீ வந்த உடனே ஓடிடுச்சு ஐஷு, நீ வந்த உடனே ஓடிடுச்சு. சரி வா, நம்ம போகலாம், வா நம்ம போகலாம் சாப்பிட்டுட்டு. அப்பா நீ போய் விளையாடு என்ன, அம்மா குழம்பு வச்சுட்டு கூப்பிட்றேன் என்ன. ம் ஃபிஷ் ஃப்ரைக்கு தனியாக, ஃபிஷ் குழம்புக்கு தனியாக மீனை பிரித்து வச்சாச்சுங்க. இந்த மீன் குழம்புக்கு முன்னாடி நான் குடம்புளி ஒரு 6 குடம்புளி ஊற வச்சுருக்கேன். ஆனால் அந்த தண்ணி மட்டும் தான் ஊற்றுவேன். 3 குடம்புளி போடுவேன். 6 போட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பாயிரும். இது வந்து அடை மாங்காங்க, பச்சை மாங்காய் வந்து வெயிலில் காய வச்சு வச்சுருக்கிறது. அது கொஞ்ச நேரம் ஊற போட்டு அதுவும் போட்டால் இந்த குழம்புக்குள்ளேருந்து வேகும்போது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கான மசாலா வந்து ஒரு 5 வெங்காயம் போதும். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கிறேன். இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா அரைச்ச மிக்ஸி ஜார் தான், அதனால் அதுக்குள்ளே போட்டாச்சு. ஒரு 7-8 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளி 4 வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் வரும் குருமிளகு, இதை போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் இது குமிங் சீடு, இதையும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், நிறைய போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் கூட 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா காரமான மிளகா பொடி, இது 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் பார்த்துட்டு வேணால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரொம்ப காரம் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். அப்புறம் இது காஷ்மீரி மிளகா பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர் தான் கிடைக்கும், காரம் இருக்காதுங்க. 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு நாக்கு தேங்காய் போதும், இவ்வளோ போதும். இவ்வளோ போட்டுக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, மையை அரைச்சி எடுத்துட்டாச்சு. அந்த நம்ம நல்லா காஞ்சிருச்சு ஸ்டவ். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, என்னோட மண் சட்டி எல்லாமே உடஞ்சி போச்சு, அதனால மண் சட்டி இல்லை. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடுகு, பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கறியிடுங்க, வெந்தயம் போட்டது கறியுது, அதனால நான் வெங்காயம் போட்டேன். ஹீட் தட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன், ஏன்னா ஏற்கனவே அரைக்கிறதுல ஜீரகம் போட்டிருக்கேன். எங்களுக்கு ஜீரகம் ஸ்மெல் அதிகம் பிடிக்காது. பிடிச்சதுன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடலாம். சட்டி ரொம்ப காஞ்சங்காட்டி தான் வெங்காயம் போட்டேன், இல்லைன்னா வெங்காயம் அதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா இந்த வெந்தயம் கரிஞ்சிருச்சுன்னா கசக்கும் குழம்பு. இது ஒரே ஒரு பச்சை மிளகாங்க வாசனைக்காக. அப்புறம் கொஞ்சம் ஒரு கை நிறைய கறிவேப்பிலை போட்டுக்கோங்க.
லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நசுக்கி வச்சுருக்க பூண்டு ஃபுல்லாக அரைக்கல, லைட்டாக நசுக்கி வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிச்சம் வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இது ஒரு 20 வெங்காயம் இருக்கும். 20 வெங்காயம் ஒரு 10 பூண்டு இருக்கும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கியாச்சு. இனி வந்து அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளி போட்டோம், வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி போட்டுட்டோம். லைட்டாக வதங்கினோன்னா இந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போட்டோம். அப்புறமேட்டு புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஃபிஷ்ஷை போட்டுட்டு இறக்குனா மீன் குழம்பு முடிஞ்சதுங்க. சூப்பராக இருக்கும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்க, இதில் போட்ட அடமாங்காய் இது வேகும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் புளிப்பாக இருக்கும். அடமாங்காய், அப்புறம் இதில் வந்து 6 குடம்புளி ஊற வச்சுருக்கேன். 6 போட்டுற வேண்டாம். அப்புறமேட்டு புளி கசாயம் தான் மீன் கறி வச்சது. இதில் வந்து 3 குடம்புளியும் இந்த ஊற வச்ச தண்ணியும் ஊற்றிக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா 1 கூட போட்டுக்கலாம். 6 போட்டால் அப்புறமேட்டு ரொம்ப புளி ஜாஸ்தி ஆயிடும். இது இப்படி போட்டுட்டு இது கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதி விடுங்க. எண்ணெய் வெளியில் வர வரைக்கும் கொதி விட்டுட்டு மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டா மீன் குழம்பு தயார். ஓகே, 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், 3 ஸ்பூன். நச்சுன்னு உப்பு, உரப்பு, புளி எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷும் கூட உள்ள போகும்போது இந்த வேற லெவல் ஆகிடும் மீன் குழம்பு. சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நல்லா கொதிச்சு எண்ணெய் வெளியில் வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். இங்கே பாரு, அதுக்கு முன்னாடி நம்ம மீனை பொரிச்சுக்கலாம். இது நல்லா எண்ணெய் வெளியில் வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் வெளியில் வர ஆரம்பிச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். தலை எல்லாம் குழம்புல போட்டு நல்லாயிருக்கும். சூடா? சூடா? ரொம்ப சூடா? ஆப்பிள் வேணுமா, மீன் வேணுமா, ஃபிஷ் வேணுமா? ஃபிஷ் வேணுமா, ஆப்பிள் வேண்டாமா? ஆப்பிளும் நல்லா இருக்குமா? இந்தா அம்மா பிச்சு தரட்டா? சூப்பரா? அக்கா வந்துட்டு அக்கா கொடுக்கலாமா? அக்கா எங்க போயிருக்கா? ஸ்கூலுக்கு போயிருக்காளா? வந்துச்சு கொடுக்கலாமா?
அக்காவுக்கு இந்த மீன் கொடுப்பியா? கொடுப்பியா? டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பொரிச்ச மீன் உள்ள வச்சு சூப்பராக கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த பேசியும் Thank you.